ஹாய் ஹலோ திஸ் இஸ் சஸ்டனபிள் ஸ்டேட். ரஷ்யா உக்ரைன் போரில் ஒரு 2-3 புதிய திருப்பங்கள் அப்படிங்கிறது நடந்திருக்கு. ஸோ அது என்ன அப்படிங்கிறத பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ வாங்க டேரெக்டாக வீடியோக்குள்ளேயே போகலாம். முதல் விஷயமா நம்ம எல்லாருக்குமே நல்லா தெரிஞ்சது தான், உக்ரைன் அதிபர் ஜெலன்ஸ்கிக்கு உலக நாடுகளுடைய சப்போர்ட் அப்படிங்கிறது ரொம்பவே ஜாஸ்தி. ஆனால் ரஷ்ய அதிபருக்கு உலக நாடுகள் சப்போர்ட்டே கிடையாது. வெஸ்டர்ன் கண்ட்ரிஸ் எல்லாமே சேர்ந்து அவங்கள பயங்கரமாக எதிர்த்துக்கிட்டு இருக்கிறாங்க அப்படின்றது. ஸோ இதனால் இப்போ ரஷ்யா என்ன பண்ணியிருக்குன்னா, சைனா தன்னோட க்ளோஸ் நண்பன் அப்படின்னா சைனாவும் நார்த் கொரியாவும் தான். ஸோ இவங்க 2 பேர்த்தையும் வச்சு காய்களை நகர்த்த ஆரம்பிச்சிருக்கு. அதோட முதல் வேலையாக சைனாவை வச்சு மற்ற நாடுகள் கிட்ட பேச்சுவார்த்தை நடத்துதோ அப்படிங்கிற ஒரு சந்தேகம் இப்போ எழுந்திருக்கு. அதுக்கு முக்கியமான காரணம், சைனாவினுடைய வெளியுறவுத்துறை அமைச்சர் நேற்று ஆப்கானிஸ்தான் போகிறாரு. அங்கேருந்து அப்படியே இங்கே இந்தியாவுக்கு வர்றாரு. அப்படியே பாகிஸ்தான் போகிறாரு. இனி அடுத்ததாக நேபாளத்துக்கு இந்தியாவிலேருந்து போக போகிறதா செய்திகள் வந்துக்கிட்டு இருக்குது. ஸோ இது போல் தன்னை சுற்றி இருக்கிற எல்லா நாடுகள்கிட்டையும் அவர் போய் ஆதரவு கேட்குறார் அப்படிங்கிற மாதிரியான செய்திகள் வெளியே வந்துக்கிட்டு இருக்குது. அதாவது எப்பயுமே அமெரிக்கா மட்டுமே டாப்பில் இருந்தால் நல்லா இருக்காது, உலக நாடுகள் எல்லாமே ஒரு ஈக்குவாலிட்டியாக இருக்கணும், எல்லாருக்குமே உரிமை அப்படிங்கிறது வேணும், அமெரிக்கா தன்னை மட்டுமே முன்னாடி எல்லா விஷயத்திலும் நிறுத்திக்கிட்டு இருக்குது அப்படிங்கிறத சொல்லி ரஷ்யாவுக்கு அவர் ஆதரவு கேட்டு வருவதாக செய்திகள் வந்துக்கிட்டு இருக்குது. அது எந்த அளவுக்கு உண்மைன்னு தெரியல. இன்றைக்கி ஜெய்சங்கர் இந்த வீடியோ நம்ம போடும்போது ஜெய்சங்கர்கிட்ட அவர் பேசிக்கிட்டு இருப்பார் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்குவாங்க. ஸோ அந்த பேச்சினுடைய முடிவில் என்ன முடிவு எடுக்க போகிறாங்க அப்படிங்கிறது நமக்கு கூடிய விரைவில் தெரிய வரும். ஸோ அதை நாங்கள் அப்டேட் பண்ணுறோம், அது வரைக்கும் வெயிட் பண்ணுங்கள். ரெண்டாவது விஷயமா பார்த்திங்கன்னா, நார்த் கொரியா அவங்க ஒரு பெரிய அணுகுண்டையே தூக்கி அமெரிக்கா தலையில் போட்டிருக்காங்க. அதுக்கு முக்கியமான காரணம் அவங்களோட புதிய மிசைல் தான். நார்த் கொரியானாலே நம்ம எல்லாத்துக்கும் நல்லா தெரியும், அடிக்கடி இந்த மிசைல் லான்ச் டெஸ்ட்டு பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. ஏதோ ஒரு அணுகுண்டு ஆயுதம், ஸோ ஆயுத டெஸ்ட் அப்படிங்கிறது நடந்துக்கிட்டே இருக்கும் இல்லையா. அதோடைய நீட்சியாக இன்றைக்கி இன்னும் ஒரு டெஸ்ட் பண்ணியிருக்காங்கன்னா, இன்டர் கான்டினென்டல் பேலிஸ்டிக் மிசைல்னு சொல்லக்கூடிய ஒரு மிசைலில் டெஸ்ட் பண்ணியிருக்காங்க. அது என்ன இன்டர் கான்டினென்டல்னால், நம்ம இந்தியா கிட்ட பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட 1500 கிலோமீட்டர் வரைக்கும் போய் தாக்கக்கூடிய ஏவுகணைகள் இருக்குது. ஆனால் வடகொரியா இப்போ சோதனை பண்ணியிருக்கிற ஏவுகணை கிட்டத்தட்ட 15,000 கிலோமீட்டர் போய் தாக்குமா. அந்த ஏவுகணைக்கிட்டேருந்து தப்பிக்கணும்னா அண்டார்டிகாவில் இருக்கக்கூடிய ஒரு பகுதிக்கு போனால் மட்டும்தான் அந்த ஏவுகணையோட ரேஞ்சிலேருந்து தப்பிக்க முடியும். மற்றபடி அதுலேருந்து தப்பிக்க முடியாது. அமெரிக்காவே இப்போது வடகொரியாவை கீழே வந்துருச்சு. இந்த உலகத்திலேயே அதிக தூரம் சென்று தாக்கக்கூடிய மிசைலும் இதுதான், 15,000 கிலோமீட்டர். இப்போ வடகொரியா நினச்சதுன்னா ஒரு நியூக்ளியர் பாம்பை வச்சு டேரெக்டாக அமெரிக்காவை அட்டாக் பண்ண முடியும். ஆனால் அமெரிக்கானால் இது முடியாது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கோங்க. ஸோ இதனால் அமெரிக்கா கொஞ்சமாக கலக்கம் அடைஞ்சிருக்கு. இப்போ போரும் நடந்துக்கிட்டு இருக்குது. அதுவும் இல்லாமல் அமெரிக்கா பிடன் வேறு நேற்று ஒரு வாய் விட்டுருக்காரு. என்ன சொல்லியிருக்காருன்னா, ரஷ்யா கெமிக்கல் வெப்பன்ஸை யூஸ் பண்ணுறதாகவும், அப்படி அவங்க கெமிக்கல் வெப்பன்ஸை யூஸ் பண்ணாங்கன்னா தங்களுக்கு வேறு வழியே இல்லை, நாங்கள் ரஷ்யா மேலே போர் தொடுப்போம்னு தேவையில்லாமல் ஒரு அனௌன்ஸ்மெண்ட்டை வேறு கொடுத்து வச்சுருக்காரு. ஒரு நிமிஷம் யோசிச்சு பாருங்களேன். அப்படி மட்டும் ஒரு வேளை ரஷ்யா மேலே அமெரிக்கா போர் தொடுத்துச்சு அப்படின்னா, உடனே வடகொரியா ரஷ்யாவுக்கு ஆதரவாக போரில் குதிக்கும், சீனாவும் ரஷ்யாவுக்கு ஆதரவாக போரில் குதிக்கும். ஸோ நமக்கு எந்த பிரச்சனையும் இல்லை, நம்ம வடகொரியா கிட்டே எந்த வம்பு வச்சுக்கிறதில்ல. ரஷ்யா கூடயும் ஒரு நட்பு ரீதியில் தான் போகிறோம். வடகொரியாவை பொறுத்த வரைக்கும் முக்கியமான எதிரியே அமெரிக்கா தான். யோசிச்சு பாருங்களேன், நினச்சாங்கன்னா ஒரு நியூக்ளியர் பாம்பை இப்படிங்கிறதுக்குள்ளே அமெரிக்கா மேலே போட்டுற முடியும். ஸோ இதனால் அமெரிக்காவுக்கு மிகப்பெரிய பாதிப்பு ஏற்பட போகுது. ஸோ அமெரிக்கா இதுலேருந்து எப்படி தப்பிக்க போகிறாங்க அப்படிங்கிறது தெரியலை. அவங்க நேரம் இதை பற்றி கண்டிப்பாக பேசிக்கிட்டு இருப்பாங்க. ஸோ வேணடா இப்படி ஒரு விஷயத்தை கண்டுபிடிச்சிட்டானே அப்படின்னு சொல்லி நேற்று கூட ஒரு நியூஸ் பார்த்துக்கிட்டு இருந்தோம். ஹைப்பர்சோனிக் மிசைலில் இந்த உலகத்திலேயே ரஷ்யா, இந்தியா, சைனா இந்த 3 நாடுகள் தான் லீடிங்காக இருக்குதுன்னு சொல்லி. இப்போ பிரம்மோஸ் முந்தானேத்து தான் இந்தியா டெஸ்ட் பண்ணிச்சு. எத்தனை பேருக்கு தெரியும்னு தெரியல. நான் அவங்க கூட வீடியோ சொல்லியிருந்தோம். போன வீடியோவில் கிட்டத்தட்ட 1200 கிலோமீட்டர் வரைக்கும் ரேஞ்சு கவர் பண்ணுற மாதிரி பிரம்மோஸை டெஸ்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ அது ஒரு ஹைப்பர்சோனிக் மிசைல்னு சொல்லுவோம். ஸோ இந்த மாதிரி ஹைப்பர்சோனிக் மிசைலே அமெரிக்காட்ட கிடையாதுன்றது பல பேர்த்துக்கு தெரியறதில்ல. அமெரிக்கானா எல்லா டெக்னாலஜியுமே வச்சுருப்பாங்க அப்படின்னு சொல்லி நம்ம நம்பிக்கிட்டு இருக்கோம். இந்த மிசைல் டெக்னாலஜி, அதுலேயும் ஹைப்பர்சோனிக் மிசைல் டெக்னாலஜியில் அமெரிக்கா ரொம்பவே வீக்கு. அதில் டாப் கண்ட்ரிஸ்னால் சைனா, இந்தியா, ரஷ்யா, நார்த் கொரியா, இந்த 4 நாடுகள் தான் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கோங்க. ஸோ இதனால் உலக வரலாறு, உலக அரசியல் அப்படிங்கிறது ரொம்பவே பரபரப்பாக போய்கிட்டு இருக்குது. ஸோ இனி அடுத்ததாக என்னென்ன நடக்க போகுது அப்படிங்கிறத அடுத்தடுத்த வீடியோஸில் பார்க்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் உங்கள் கருத்துக்களை கமெண்ட்ஸில் தெரிவிங்க. மற்ற பார்ட்ஸையும் ஃபுல்லாக போய் பாருங்கள். இந்த விஷயத்தை பற்றி செம்ம டீட்டெயிலாக தெரிஞ்சுக்கலாம். நன்றி.